हाई हलो ना ना उ सैंडी वीडियो यमहावो एफिजेंट एक्स बैक पता पाकपो सेगमेंट आफ बैक कट तट टू इयर्स मुनाडिये यमह तरफ लांच पड़पा चलेंगे आना और वे इवेंटी वन जून एटीन अंकी बैके फाइनल लांच पड़िटा इन चेंजस्ना इतना बैके इंडिया लांच पड़क यूरोपियन कंट्रीस लांच पड़ा अंत यूरोपियन कंट्रीस लांच पड़े बैको मॉडल XSR 125 देन XSR 155 अब रेडल लांच पड़ा इंडिया बैक एटो चेजस्ला मतटे इतना एफिजेट एक्स अब वेरियंटे बैक एटा उन्मे बैक और रेट्रो स्टाइल बैका अब डीटेलसूम वीडियो पाकल्ला वीडियो पिछड़ी लाइक पड़ूंग कमेंट पड़ेंगे मरकाम सब्सक्राइब बटन बेल बटन क्लिक पड़को। यमहा तरफ बैक बुकिंग स्टार्ट पड़िटा अंत बुकिंग स्टार्ट पड़ा और सब आफर्स मेन मोदल इत बैक यार 200% प्री बुकिंग पड़ेवो यमहावो जीशेक वाच 7000 मिल अंत वाच गिफ्ट वाउचर कुकोदा अद मटाम इतमास आर्डर पड़ेवसो एंडल बैक डेलीवरी पड़पा इप्पे नेक्स्टा इंद बैक कलर वरला कलर सेगमेंट पाकुम्बोधु यमहा तरफ बैक कलर्स मोस्टली और डिफरेंटा अंदमर इतना कलर्स थ्री डिफरेंट वेरिएंट एफिजेट एक्स पाती मेटालिक ब्लू सेकंड वन पाती मैट कूपर थर्ड वन पाती मैट ब्लैक इंद थ्री कलर में पाती XSR बैक्स 125 अंद कलर और सब कलर चेंजेस बैको कलर के अतिया बैक एक्स्ट्रा फीचर्स पी पाकल इवेंगे इतना एफिजेट एक्स अड्वान ब्लूटूथ कनेक्टिंग अब सिस्टम को मूल्यों उ मोबाइल नहीं बैको ईसिया कनेक्टिविटी पड़म इनमारी स्पेशल अप्लिकेशन एनमारी विषय ईसिया और सब प्राब्लते नहीं ईसिया फैंड पड़म अब मेजरान विषय पाती लाइव लोकेशन बाइक ये पार्क पड़ी अब नहीं ईसिया फाइंड आउट पड़ी नेक्स्ट वो पाती बैटरी कंडीशन अत पाती इंजन आयिल कंडीशन देन इंजन आयिलो टेम्परेचर देन इंजन आयिल नहीं चेंज पड़नों अब अलॉटमेंट नहीं सेट पड़े मेरी और सब एक्स्ट्रा फीचर्स इतना बैको डिसेन पाकोद इतना सीटो डिसेन पाकोद सिंगल सीट डिसेनिंग कुछ अंत सिंगल सीट डिसेनिंग सस्पेंशन फ्री सीटसा डिसेन पड़ा हेड लैंप पर फुल्ली राउंड एलईडी हेड लैंप कुछ बैक साइड वह पाती सिल्क एलईडी लाइट अब कुछ इत वो रेक्टेंगुलर शेप डिसेन पड़ा बैको डिस्प्ले वह पाती फुल्ली डिजिटल डिस्प्ले कुछ मेजरान विषय उमोड मोबाइल नहीं बैको कनेक्ट पड़े मोबाइल को वरक अलॉटमेंट नहीं बैको डिस्प्ले पाक मुड़ी अब अंदमर विषय उमोड मोबाइल को वरक कालिंगा कनेक्टिंग स्टेटस अब मोबाइलो चार्जिंग लेवल इतमें उमो डिस्प्ले नहीं पाक अब इत वो सूपरान विषय ना निको हेडिल बार सेटपाटो देन ग्राप हेडिल इत रेमे वह पाती सिंगल रॉड सेटअपा कुछ और ब्लैक मैट फिनिशिंग स्टाइल वह पाती मोस्टली और रेट्रो स्टाइल बैक यूस पड़ी अद मेतडा यूस पड़ा कट तक इतर ओल्ड मॉडल स्टाइल बैक इतना सूटबिला उम्मीद सिंगि लेवल हेडिल बार यूस पड़ा अब एपी अब कमेंट इत सेगमेंट आफ बैक मुड़ पे इतना विषय इत बैको स्पेशलान इंजिन इंजिन सेटअप वह पाती 149 डिस्प्लेसमेंट 150 सीसी एयर कूल्ड इंजिन कुछ लेटस्ट एफआई इंजिन स्पीड कंट्रोल मिशन इंजिनोड आड पड़ा इंजिन मैक्सिमम पवर 12 पीएचपी पवर प्रोड्यूस पड़ो अब अट्ठ सेम टाइम 13.6 एनएम टॉर्क इं प्रोड्यूस अब इंजिनो सेटअप पाती लेटस्ट टेक्नोलॉजी को ईसीयू आड आगे ओर इंजनो पर्फमेंस नम्बर आंड्रॉइड को ना शूटा अब ना नमें वो कुछ इतनी डेलीवरी पड़द नम्बर रोड सैडल
அப்படின்றத இன்ஜினோட கண்டிஷனை நம்ம லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் இன்னுமே டீப்பாக பார்த்து சொல்ல முடியும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் வீலோட சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே டெலஸ்கோபிக் ஃபோர்க் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வெயிட் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. டெலஸ்கோபிக் ஃபோர்க் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு சஸ்பென்ஷனாக இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லா பைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சஸ்பென்ஷன் சிஸ்டம். இப்போ ரியர் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோனோ ஷேக் ஆப்சர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் மோனோ ஷேக் ஆப்சர் தான் யூஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் எவ்வளவு அட்ஜஸ்டபிள் இருக்கும் அப்படின்றத சொல்லலை. ஹைட் அட்ஜஸ்டபிள் ஒரு வேளை பைக் லான்ச் பண்ணதுக்கப்புறம் அதில் டீட்டெயில்டாக இருந்தால் அந்த டீட்டெயில்ஸ்லாம் நான் சொல்லும்போது பைக்கோட ரிவ்யூவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஃப்ரண்ட் வீல் உங்களுக்கு டியூப்லெஸ் டயரும் ப்ளஸ் அலாய் வீலும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட் வீலில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய மட்கார்டில் ஒரு சில மெட்டலோட செட்டப்பும் இங்கே ஆட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம். அதுக்கு அடுத்தபடியாக பேக் வீல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல் ப்ளஸ் டியூப்லெஸ் டயர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் வீலில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வித் 282 mm, பேக் வீலில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டிஸ்க் வந்து 240 mm இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதுவே வந்து எக்ஸ்எஸ்ஆர் 125லேருந்து இல்லை எக்ஸ்எஸ்ஆர் 155லேருந்து என்ன உங்களுக்கு மாறும் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய டிஸ்பிளே வந்து எக்ஸ்எஸ்ஆர் 125ல் உங்களுக்கு ரவுண்ட் அனலாக் டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு வந்து டிஜிட்டல்ஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அந்த பைக்கு இங்கே லான்ச் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்குமா இல்லை இந்த பைக்கு நீங்கள் லான்ச் பண்ணுறது பெட்டரா அப்படின்றதையும் மறக்காமல் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த செக்மெண்ட் ஆஃப் பைக் எல்லாத்தையுமே லான்ச் பண்ணிட்டு வர்றது ஒரு பெட்டரான விஷயம். இங்கே ஆக்சிலேட்டர் கேபிள் அது எல்லாமே வந்து யமஹா தரப்புலேருந்து ஒரு சில ஸ்டாண்டர்டாக இருக்கும் இல்லையா, அதே விஷயங்களை தான் இவங்க இதில் யூஸ் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாம் எக்ஸப்டேஷன் பண்ணது என்னென்னா இந்த ரெட்ரோ பைக் ஸ்டைலில் இருந்தாலும் இங்கே வந்து இதோட வெயிட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னாலே ரொம்பவே கம்மியாக இருக்குது. இதோட வெயிட்டை இவங்க கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தால் நம்ம ஒரு ஹை ஸ்பீடில் போகும்போது கண்டிப்பாக பேலன்ஸ் பண்ணி ரன் பண்ண முடியும். ஓவராலாக இந்த பைக்கோட ப்ரைஸுக்கும் இவங்க ஓவராலாக பண்ணியிருக்கக்கூடிய டிசைனுக்கும் எப்படி இருக்கலாம், கண்டிப்பாக இந்த பைக் ஒரு ஆல்டர்னேட்டிவ் பைக்காக யமஹா தரப்புலேருந்து லான்ச் பண்ண ஒரு பெட்டரான பைக்காக இது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இவங்க கொடுத்துருக்கக்கூடிய டிசைனாக இருக்கிறோம், சிங்கிள் சீட் செட்டப்பு, அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லி எல்இடி கண்ட்ரோல், இன்னுமே லேட்டஸ்ட்டாக கொடுத்துருக்கக்கூடிய எஃப்ஐ இன்ஜின் கண்ட்ரோல், இது எல்லாமே வந்து பைக்கோட டிசைன் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் தனியாக சார்ஜிங் கனெக்டர் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஆப்ஷனும் இவங்க கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான ஃபீச்சர்ஸ் அப்புறம் ஒரு சில ஸ்பெசிஃபைடான நிறைய விஷயங்களை கொடுத்துருக்க இந்த பைக்கை இந்தியாவோட ஆன்ரோட் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா நார்மலான எஃப்இஸ் ஸ்டாண்டர்ட் மாடலில் 116,000 இன்னொரு ப்ளூடூத் வேரியண்ட்டை 120,000 சேல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் டெல்லியில் லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. இதுவே இன்னும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அண்டு பாண்டிச்சேரியில் இந்த ஸ்டேட்டுக்கு வரும்போது ஒரு சில ப்ரைஸ் ரேஞ்சஸ் மாறத்துக்கு சான்ஸ் இருக்குது. இந்த பைக் உண்மையாலுமே ஒரு சூப்பர்பான பைக்கா இல்லை இந்த பைக் லான்ச் பண்ணால் நீங்கள் பை பண்ணுவீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.